நட்டு பார்க்க போகிறேன். டேஸ்ட் பார்க்குறீங்களோ? ஆமாம், பாருங்கள் பாருங்கள். சூப்பராக இருக்கு. சூப்பராக இருக்கா? நல்லா இருக்கு. சூப்பரா நிஜமா? சூப்பரா இருக்குமா? உங்கள் வீட்டுக்காரம்மா வச்சது எப்படி இருக்கு? நல்லா தான் இருக்கா? வணக்கம் டியர் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக இருங்க. இன்றைக்கி நாங்கள் கேப்பக்களியும் உப்புச்சாரம் தான் இன்றைக்கி எங்களோட வயக்காட்டில் வச்சு செஞ்சோம். அது வந்து முழுக்க பெரியம்மாவோட ப்ரிப்ரேஷன் தான். இந்த கேப்பக்களியும் உப்புச்சாரும் வந்து நம்மளுக்கு தடுமம் பிடிச்சிருக்கும் போது, இல்லை சளி பிடிச்சிருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி சமயத்தில் நாக்கில் டேஸ்ட்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அப்போம்போது இது செஞ்சு சாப்பிட்டா சளியும் கொஞ்சம் நல்லா சீக்கிரம் க்யூர் ஆகும்னு சொல்லுவாங்க. அதனால் அதுக்கு மெயினான இன்க்ரீடியண்ட் வந்து கருவாடு தான். அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு, சீரகம், மல்லித்தழை, புளி, இதுதான் அதுக்கு தேவையானது. இது முழுக்க எங்கள் பெரியம்மாவோட ப்ரிப்ரேஷனில் தான் இன்றைக்கி அவங்க தான் பண்ண போகிறாங்க எங்களுக்கு. வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி பெரியம்மாவுக்கும் வயக்காட்டில் வேலை இல்லை, ஃப்ரீயாக இருந்தாங்க, அதனால் பிடிச்சி கூட்டு வந்துட்டேன். ரொம்ப டேஸ்டான ஒரு சமையல் இது. அது நம்ம வச்சாலும் இந்த டேஸ்ட் வராது. அது அவங்களுக்குன்னே இருக்கிற ஒரு கைப்பக்குவம் தான் போல். இன்றைக்கி வயக்காட்டுக்கு களை எடுக்கிறதுக்கு வர்றவங்களில் 2 பேர் வரல. அதனால் நானும் அம்மாவும் சீக்கிரமாகவே இங்கே வந்துட்டோம். மத்தியான சமையல் பண்ணலை. அதுக்கு பதிலாக பெரியம்மாவை கரெக்ட் பண்ணி மத்தியானத்துக்கு களி ரெடி பண்ணிட்டோம். ஊற்றுங்க. எண்ணெய்க்கு பதில் வெறும் பாட்டிலாக கவுக்குறாங்கன்னு பார்க்காதீங்க. ஆல்ரெடி இங்கே கொஞ்சம் எண்ணெய் இருந்துச்சு. நாங்கள் நிறையா இருக்கு போல் நினச்சிட்டு எண்ணெய் வந்து எடுக்காமல் வந்துட்டோம். தேங்காய் எண்ணெய் மட்டும் வாங்கிட்டு வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்தா பெரியம்மா தேங்காய் எண்ணெய்லாம் தேவையில்லை, நல்லெண்ணெய் மட்டும் இருந்தால் போதும்னு சொல்லிட்டாங்க. இது ஆறாவது ஒன்று அது வடை நல்லா. இதில் இந்த சட்டிலையா? வடையா சுட? வடை நான் மீன் குழம்பு வைக்கலாம். நல்லா மீன் பொரிக்கலாம். கிணத்துல மீன் விளக்க பிடிச்சிட்டு கிணத்துல உள்ள மீனை பிடிச்சிடவா? பிடிங்க. உப்பு போடணும்ல. உப்பு கரெக்டா? கருவாட்டை போட்டதும் தண்ணி ஊற்றிட வேண்டாம். நல்லா வதங்க வேண்டாமா? எனக்கு வதங்க நீ தான் வேண்டாது கருவாடெல்லாம். அப்போ தான் எல்லாம் ஒன்றா வந்தால் தானே நீ கருவாடு தான் போட. அவ்வளோதானே பெரியம்மா? ஆமாம், கருவாடு போடு. இதை பாரு போடு. இது அரை கட்டி வந்துருச்சு. இந்த உப்பு பிளாஸ்டிக் டப்பா அங்கே தள்ளி வைங்க. தெரியுதா? அருமையான மனம். மாத்திரம் கருவாடு போடணும். மசால் பொடியெல்லாம் போடணும். மசால் பொடிலாம் தேவையில்லைண்ணே, பச்சை மிளகா காரமே போதுமோ? மசால் பொடி புளி புளி ஊற்றுங்க. கொத்தமல்லி போட்டா வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். பாட்டி அம்மா காலத்து சமையல் இது. நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த பெரிய தட்டை கூட மூடி வைப்போம். சூப்பர் பெரியம்மா. இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்? என்ன வேண்டாம்.
வேண்டாம் வெண்டாட்டம் மணக்கும் மனம் கொள்ளு மணக்க கிடக்காமல் போயிடும் ஆந்திரம் போகும் வானம் இந்த வனம் ஆந்திரம் போயிடும் நட்டு பார்க்க போகிறேன். டேஸ்ட் பார்க்குறீங்களோ? ஆமாம் பாருங்கள் பாருங்கள், சூப்பராக இருக்கு. சூப்பராக இருக்கா? ஆறா உப்புக்கல் போடுவோம். உப்பு பத்தலையோ? முருமா இன்னும் செத்த வேணும் கவக்கவங்க. என்ன பெரியம்மா களி கிண்ட போகிறேன்னு டீ போடுறிய? இதுக்கு டீ போடுறதுக்கு டீ டயர்ட் ஆயிடுச்சோ? சரி போடுங்க போடுங்க. இதை போட்டு அதை ஊற்றி வச்சுட்டு அதை ஊற்றுவோம். சரி ரைட்டு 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 போடுறதா? சரி ஆ ரைட்டு. உப்புச்சாறு வச்சு இறக்கியாச்சு. களி கிண்டுறதுக்கு முன்னாடி அந்த பாத்திரத்தில் வெந்நீர் வச்சு கொஞ்சமாக கடுண்டி போட்டுடலாம் அப்படின்னு பெரியம்மா ஐடியா பண்ணிட்டாங்க. நாங்களும் 7 மணிக்கே வந்துட்டோம். திரும்ப வயிறு பசிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. துளசிலாம் போட்டு ஒரு வரக்காப்பி குடிக்க போகிறோம். அது வரம்னா கோச்சிருங்க. கொதிச்சதும் கடைசியாக துளசி பிடிங்கிட்டு வரட்டும், போட்டுக்கலாம். போட்டுட்டா? போட்டுருங்க போடுங்க. இந்த கையும் போகும் இங்கே ஆவிங்க. நாலாம் உலகமா கழிச்சுருந்தேன், அந்த காலம் 1.5 உலகமா கழிச்சுருந்தேன் தெரியுமா? 1.5 உலக்கு களி சாப்பிடுவீங்களா? நல்லா கமகமான வாசனையோட துளசி போட்ட பிளாக் டீ ரெடி ஆயிடுச்சு. போட்ட பாத்திரத்தை கழுவிட்டு அதில் பெரியம்மா களி கிண்டுறதுக்காக வெந்நீர் சுட வைக்கிறாங்க. கொதிக்கிறது ஆறு கொடுப்பா, சுட சுட குடிப்பியா? ஆரியம்மா அம்மாட கொடு, பெருசு கொடு. அம்மாட கொடு. இந்த இப்படி வா, நல்லா இருக்கு. இது பெரியப்பா கொடுத்துட்டா? பெரியப்பா கடுங்காப்பி கடுங்காப்பி களி இனிமே தான். இது வந்து இடையில 11 மணிக்கு. 11 மணிக்கா? ஆமாம். ஏன்னா அணையம் கொடுத்துருக்கேன். குடிங்க, களி கிண்ட இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும், தெம்பாக இருக்கட்டும். என்ன வெந்நீர் சூடாயிட்ருக்கு. அப்போது இன்னொரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துகிட்டு வாங்கிட்டு வந்த ஒரு 1/2 கிலோ பாக்கெட்டில் கொஞ்சமாக வந்து போட்டுக்கிறாங்க. அப்புறம் அதை கரைச்சிட்டு வெந்நீர் கொதிச்சிட்ருக்கு இல்லையா, அதில் போய் ஊற்ற போகிறாங்க. மாவை கரைச்சி தானே ஊற்றணும். உப்பு எடுத்துக்கிறேன். துடுப்பொடி துடுப்பு துடுப்பு அந்த பியாஜ் சாங்க கறி கொடுத்துட்டா. கேப்ப மாவை கரைச்சி ஊற்றுனதும் விட்டுறாமல் கொஞ்சம் நல்லா கிளறிட்டே இருக்கணும். அந்த துடுப்பு வச்சு நல்லா கிளறிட்டே இருக்காங்க. அப்போ தான் கட்டி தட்டாமல் இருக்கும். ஓ, கூழுனா தான் இந்த ஸ்டேஜுன்னு. ஆமாம், களின்னா 2ஆம் நான் போடணும். கூழுன்னா அப்படி நான் போட போகிறேன். மாவு போட போகிறீங்களா? ஆமாம் போடுங்க. அதுக்கப்புறம் பாக்கெட்டில் இருக்கிற மாவை கொஞ்சம் கொஞ்சமாக தட்டி இந்த மாதிரி விடாமல் கிண்டிகிட்டே இருந்தாங்க. பாரம்பரிய சமையல் அப்படிங்கிறது இட்லி தோசைங்கிறது என்ன ஆகிப்போச்சு. ஆனால் இந்த மாதிரி நல்ல ஒரு டெக்னிக்கோடு நம்ம காலகாலமாக சாப்பிட்டுட்டு வந்த சில விஷயங்கள்லாம் நம்ம தொலைச்சிட்டோம், மறந்தும் போயிட்டோம். இன்றைக்கி தான் நான் இவ்வளோ நாள் கழித்து இன்றைக்கி தான் எங்கள் பெரியம்மா பண்ணுறத பார்க்குறேன், நேரடியாக பார்க்குறேன். செஞ்சு வச்சு கொடுப்பாங்க, சாப்பிட்ருக்கோம். பட் அதை செய்கிறதையும் ஃபஸ்ட்லேருந்து பார்த்து அதுக்கு வாய்ப்பு இன்றைக்கி தான் கிடச்சிது.
இருந்துச்சு கழிச்சு. போமா கையில் ஒட்டலைன்னா வெந்துருச்சா? ஆமாம். ரைட்டு. இந்தா சூப்பர் பெரியம்மா. அவ்வளோதாண்ணா. இவ்வளோ சூடாலாம் சாப்பிட முடியாதுல்ல, ஆறுனா கொஞ்சம் கட்டி ஆயிரும்ல, உருண்டை பிடிக்கிற மாதிரி. உருண்டையெல்லாம் பிடிக்க முடியாது. ஏன்? ஆறுனா தான் பிடிக்கலாம், இப்போ பிடிக்கும். அவ்வளோதான், கண்ட்ரோல் பண்ண முடியாது. போய் இலையை பறிச்சுட்டு வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். இலைங்கிறதால அந்த உப்புச்சாறில் சாறு தான் நிறையா இருக்குது, ஓடிரும் இல்லையா, வலிஞ்சிரும். அதனால் பெரியம்மா குழி பறித்து அதில் ஊற்றலான்னு சொல்லிட்டாங்க. சூடாக இருந்ததால அவங்களே அந்த வேலையை பண்ண சொல்லிட்டோம். ஆனால் கருவாடு வேணுமா பாப்பா? கருவாடு வேண்டாமா? கருவாடு ஸ்மெல் கொஞ்சம் கூட இல்லை, சுத்தமாக இல்லைன்னே சொல்லலாம். அவ்வளோ நல்லா இருந்தது மாமா. நிற்காது. எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. சூப்பரா. நிஜமா? சூப்பரா இருக்குமா? நிஜமா நல்லா இருக்கா? நிஜமா நல்லா இருக்குமா? அவதான் சொல்ல அவசரமாண்டா. உனக்கு சூப்பரா இருக்கு. இதுக்கு முன்னாடி இப்படி சாப்பிட்ருக்கீங்களா? இல்ல. அள்ளி வாயில வை பார்ப்போம். நிறையா போடு காய்கறி எல்லாம் போடு. முள்ளெல்லாம் ஒன்றும் செய்யாது. நெத்திரி தருவாங்க. அதெல்லாம் வேண்டாம். இப்போ எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. உங்கள் அம்மா ஒரு நாளாவது உங்களுக்கு இப்படி கிண்டி கொடுத்துருக்காங்களா? உப்பு தண்ணி உப்புச்சாறு. வாங்க. சரி வாங்க மாமா, நீங்கள் உட்காருங்க. நீங்கள் உட்காருங்க. சட்டி வைக்கல, தட்டில் வைக்கலாங்க. சட்டி இங்கே இருக்கு, இந்த ஈயத்தட்டுல அது அவர் நடத்தார ஆரோக்கிய இருக்கா. இலையை வச்சுருச்சு. இலையை வச்சு இது கட்டை இந்த எப்படி எப்படி அவனுக்கு கட்டு அந்த இது எடுத்துறேன். எடுத்துறாங்க சீக்கிரம். இன்னும் குழம்பு ஊற்று, குழம்பு மட்டும் ஊற்று. அம்மா இங்கே யோகா குழம்பு கொடுங்க. தக்காளி தக்காளி எல்லாம் யார் சாப்பிடா? தக்காளி மிளகா முள் இருக்கு போது பார்த்து. சரிப்பா, உங்கள் வீட்டுக்காரம்மா வச்சது எப்படி இருக்கு? நல்லா தான் இருக்கா? ஆ ஒன்று 1:30க்கெல்லாம் லஞ்ச் முடிஞ்சிச்சு. சாப்பிட்டுட்டு பேசாமல் கொஞ்சம் நேரம் அப்படியே மரத்தடியில் படுத்துட்டோம். அதுக்கப்புறமா மோட்ரு போட்டு கொண்டு வந்த துணியெல்லாம் துவைச்சிட்டு அங்கேயே நல்லா காய போட்டுட்டு பப்பாளி தோட்டத்துக்குள்ளே போய் வேறு ஏதாவது பழம் எங்கள் கண்ணிலேருந்து தப்பிச்சு பழுத்திருக்கான்னு பார்த்து அதையும் பிடுங்கிட்டு காட்டில் இருந்து கிளம்புறதுக்கு ஒரு 6-6:30க்கு மேலே ஆயிடுச்சு. ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. உங்களோட சப்போர்ட் தொடர்ந்து எனக்கு கொடுங்க. வேறு ஏதாவது உங்களோட சஜஷன்ஸ் இருந்தாலும் எனக்கு சொல்லுங்கள். வீடியோவை தொடர்ந்து பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. தேங்க்யூ.